எனக்கு சாம்பார் சாதம்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்றவங்க கண்டிப்பா இந்த பிசிபிலேபாத்தை ட்ரை பண்ணுங்க. வெஜிடபிள்ஸ்லாம் எதுவுமே இல்லாம கர்நாடகா ஸ்டைல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்ல எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? 1 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுலயே 1/2 டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிட்டு அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. 3 விசில் விட்டுட்டு பிரஷர் ஃபுல்லா போனது ஓபன் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் தனியா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப இதுல 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம். 15 துண்டு போல கொப்பரை தேங்காய், 4 போல காஞ்ச மிளகாய் எண்ணெயில இந்த மாதிரி வறுத்துட்டு இதையுமே அதோட சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 4 போல காஞ்ச மிளகாய், 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் பெருங்காயம், ஒரு 4 போல முந்திரி பருப்பு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். 1 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், தனியா, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். நல்லா கொதி வந்த பிறகு பச்சை வாசனை நல்லா போனதும் இப்ப நம்ம சாதத்தோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சிருந்தேன். அதை ஊத்திட்டு ஒரு சின்ன துண்டு போல வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப மெயின் இன்கிரிடியன்டான நம்ம அரைச்ச இந்த பொடியை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இறக்கிட்டு சுட சுட போட்டுட்டு அதுக்கு மேல பூந்தி எல்லாம் தூவி சாப்பிட்டா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். நீங்களுமே கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.